what a கருவாட், what a கருவாட், what a கருவாடு, what a கருவாட், what a கருவாட், what a கருவாட், what a கருவாடு. சுட்ட வட போச்சுடா, what a கருவாட். வட்டம் கிழிஞ்சு போச்சுடா, what a கருவாட். எங்கட்டம் அழிஞ்சு போச்சுடா, what a கருவாட். நம்ம மட்டம் தட்டியாச்சுடா, what a கருவாட். நான் கருத்து சொல்ல போறேன்டா, what a what a what a girl, what a girl, what a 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 karwad, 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 what a karwad. போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.